Hey guys, welcome back to AGKG Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா டோனட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். நான் அதுக்கு இன்னைக்கு 2 கப் மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். மாவை வந்து ஒரு கிண்ணத்துல மாத்திக்கோங்க. 2 pinch பேக்கிங் சோடா, 2 pinch பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஜாரில் நான் 1/2 கப் சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சர்க்கரை பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/4 கப் சர்க்கரை எடுத்துக்கிறேன். 25 கிராம் பட்டர் சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி பால் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. பட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் நம்ம ஃபுல்லாக அப்படியே போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அது மெல்ட் ஆக ஸ்டார்ட் பண்ணும். நான் இன்றைக்கி 2 கப் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்றா போல் நான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப் மைதானா நான் போட்டதில் பாதி சேர்த்துக்கலாம். இதே 4 கப் மைதா எடுக்கிறீங்கன்னா நான் போட்டதில் 1 மடங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இதே போல் நல்லா கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டே இருங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நம்ம நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. இதே மாதிரி ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருந்தால் தான் டோனட் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. நான் வந்து 10 மினிட்ஸ் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ மேலே பட்டர் தடவி ஒரு 2 hours அப்படியே மூடி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூடிட்டு எடுத்து வச்சுருங்க. நான் வந்து டார்க் அண்ட் ஒயிட் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து டார்க் அண்ட் ஒயிட் சாக்லேட் கிடைக்கலனா நீங்கள் கொக்கோ பவுடர் ஆர் எல்ஸ் டைரி மில்க் சேர்த்துக்கலாம். ஒயிட் சாக்லேட் கிடைக்கலனா மில்கி பாரும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கடாயில் சாக்லேட் மெல்ட் பண்ணுறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடானோடனே ஒரு தட்டை வச்சுட்டு அதுக்குள்ளார இன்னொரு பிளேட்டு வைக்க போகிறேன். அந்த சின்ன பிளேட்டில் தான் நான் இப்போ வந்து சாக்லேட் வைக்க போகிறேன். இது வந்து டபுள் பாய்லர் மெத்தட். அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்டாண்ட் கூட வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டு வைக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி இப்படி தான் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து டார்க் சாக்லேட் பண்ணுறேன். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக்லேட்டும் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக சாக்லேட் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகும். ஒரு ஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா சாக்லேட் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் கொக்கோ பவுடரில் பண்ணுற மாதிரி இருந்தால் இதே மாதிரி தான் கொக்கோ பவுடரை சேர்த்துட்டு பாலை சேர்த்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கினிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தண்ணி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி ஒயிட் சாக்லேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கப் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒயிட் சாக்லேட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். சுகர் பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா சாக்லேட் மெல்ட் ஆகணும். பாருங்கள், சாக்லேட் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒயிட் சாக்லேட்டும் பண்ணியாச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், டார்க் சாக்லேட்டும் நல்ல கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. ஒயிட் சாக்லேட்டும் அதே மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம மாவை எடுத்து வச்சு 2 hours ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம எப்படி எடுத்து வச்சோம், கொஞ்சம் நல்லா கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய ரவுண்டாக எடுத்துக்கிறேன். சப்பாத்தி கட்டையில் லைட்டாக மாவை தூவிக்கோங்க. இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து தரட்டிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் மொத்தாக தரட்டணும், ரொம்ப லேசாக தரட்டிடக்கூடாது, இல்லைன்னா நம்மளுக்கு டோனட் கிடைக்காது. பாருங்கள், இந்த சைஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சைடில் இருக்க மாவை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். அதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ கப்பு எடுத்தால் பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. டோனட்கான கரெக்ட் ஷேப்பு. இப்போ ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். அந்த மூடியை வச்சு சென்டர் பார்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போது நம்ம டோனட்டை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல டோனட் ஷேப் வந்துடுச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி நல்லா எடுத்து வச்சிட்டேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம பண்ணி வச்சுருக்க டோனட்டை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்தோன்னே டோனட் நல்லா உப்பி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மேலே லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க, அப்போ தானே கொஞ்சம் நல்லா உப்பும். இப்போ நம்ம அந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், டோனட் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டோனட்டோட கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துடுங்க. பாருங்கள், கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு.
நம்ம ஆல்ரெடி பண்ணி எடுத்து வச்ச டார்க் சாக்லேட்டில் டோனட்டை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒயிட் சாக்லேட்லேயும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லா டோனட்லேயும் ஒரு சைட் மட்டும் இந்த மாதிரி நல்லா பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டார்க் சாக்லேட்டில் கொஞ்சம் ஒயிட் சாக்லேட்டில் கொஞ்சம் டார்க் சாக்லேட்டும் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி துருவி எடுத்து வச்சுருக்க டார்க் சாக்லேட் அண்ட் ஒயிட் சாக்லேட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சாக்லேட் மேலே டார்க் சாக்லேட் சேர்க்குறேன், டார்க் சாக்லேட் மேலே ஒயிட் சாக்லேட் சேர்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா விட்டுறலாம். உங்களுக்கு டோனட் எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கர் பண்ணிக்கோங்க. நான் ஒன்று ஃபுல்லாக டார்க் சாக்லேட் மேலே ஒயிட் சேர்த்துருக்கேன், இன்னொன்று ஒயிட் அண்ட் டார்க் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்லேட் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜெம்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். AGKG சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.